ஸோ ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு கேமிங் பிசிங் சேனல். என்னடா ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுற அப்படின்னு கேட்பீங்க. இனிமேல் ரெகுலராக நம்ம சேனல் வீடியோ வந்துடும். ஸோ என்ன கண்டென்ட்னா குளோவால் சிஸ்டம், குளோவால் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? சரி வாங்க வீடியோவில் போகலாம். ஸோ கைஸ், இந்த இடத்துல பாருங்கள், ஒரு அருமையான சிட்டை போடுவேன். ஸோ இந்த மாதிரி இந்த இடத்துல நீங்களும் வச்சுக்கோங்க ஃபயர் பட்டன். ஸோ இப்போ பாருங்கள், ஸ்லோ மோஷனில் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், அங்கே பாருங்கள், சிட்டை புழுகுதா? இந்த மாதிரி தான் நீங்கள் சிட்டை போட்டிங்கன்னா உங்களுக்கு வேறு லெவலில் சிட்டை புழுவும், வெறித்தனமாக விழுவும். ஸோ இந்த மாதிரிலாம் சிட்டை புழுணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இன்னொரு இடத்துல ஒரு சிட்டை போடுவேன். ஸோ இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, சும்மா சிம்பிள் தான். நீங்கள் கற்றுக்கிட்டா போதும், நீங்கள் தான் ராஜா அதில். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், அவன் வருவான். அங்கே பாருங்கள், சிட்டை பாருங்கள், அங்கே பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் கைஸ், வேறு லெவலில் நீங்களும் சிட்டை போடலாம். அதுக்கு என்ன பண்ணணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அது ஒன்று மட்டும் போதும். ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோ முடிய போகுது. ஏன்ட்டான்னு கேட்டிங்கன்னா அது ஷார்ட் ஃபிலிம்லாம் போடான்னு பார்த்தேன், முடியலை. பை பை.